Jesus is the way, the truth, and the life. Let not your heart be troubled. What is the calling of God in your life? You're called as a priest of God. God will enlarge your borders. Thou art calling.
pass me by. Do not pass me by. So the main promise the Lord gave for Genesis 22 and verse 17. ஆதியாகமம் 22:17ல கர்த்தர் ஒரு மையமான வாக்குத்தத்தத்தை கொடுத்தார். He says, "In blessings I will bless you." நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன். In multiplying I will multiply you. நான் உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன். And you will possess the gates of the enemy. நீ சத்துருவின் வாசல்களை சுதந்தரிப்பாய். Because I go before you. என்னால் உனக்கு முன்பாக நான் போகிறேன். My presence is there with you in February, the Lord said. என் சமூகம் உன்னோடு கூட கடந்த மாதம் இருந்தது. And Exodus 33:14 says. ஆத்திராகமம் 33:14. In the month of February. February month. And because the Lord's presence was with the people of God. தேவனுடைய மக்களோடு தேவனுடைய பிரசன்னம் இருந்தபடியால். Moses said from one you will be multiplied to 1000. என்ன சொன்னார் மோசே? நீ ஒருவனா இருக்கிற 1000 ஆக பெருகுவாய். Yes, you will multiply 1000 times. 1000 மடங்கு பெருகுவாய். Why? Because the Lord is there with you. ஏன்? கர்த்தர் கூட இருக்கிறார். As the Lord multiplies you. கர்த்தர் உங்களை பெருகச் செய்ய பெருகச் செய்ய. The Lord gives you strength. ஆண்டவர் பலத்தை தருகிறார். Oh, he will ask you to arise. எழும்படியாக சொல்வார். And thresh the enemies. சத்துருவை போரடிக்க செய்வார். For the Lord gives you the strength like iron. இரும்பை போன்ற கொம்புகளை கர்த்தர் அத்தாரிட்டி அதிகாரம் அண்ட் ஹூப்ஸ் லைக் பிரான்ஸ் வெண்கலத்தை போன்ற குழம்புகள் அண்ட் வாட் ஆல் வி லாஸ்ட் இன் தி கேம்ப் தி லார்ட் வில் கிவ் இட் பேக் டு யூ இழந்த எல்லாவற்றையும் கர்த்தர் நமக்கு திரும்ப தருகிறவர் வாட் ஆல் தி கண்டெண்டர்ஸ் ஆர் தி அன்பிலீவர்ஸ் ஆர் ராப்ட் ஃப்ரம் தி பீப்பிள் ஆஃப் காட் நம்மோடு போட்டியிட்டு அவிசுவாசிகள் கொள்ளையிட்ட எல்லாவற்றையும் கர்த்தர் திரும்ப தருவார் yes you will bring it back to the lord ஆண்டவருக்கு திரும்ப அதை கொண்டு வருவோம் and the lord says now this month இந்த மாத கர்த்தர் சொல்கிறார் they that wait at my feet என் பாதத்தில் காத்திருக்கிறவர்கள் they that wait at my feet என் பாதத்தில் காத்திருக்கிறவர்கள் all that wait for me எனக்காக காத்திருக்கிறவர்கள் they shall not be ashamed அவர்கள் வெட்கப்படுவதில்லை hallelujah சத்தமா சொல்ல hallelujah hallelujah and the lord says கர்த்தர் சொல்கிறார் if you wait at my feet yen padathile nee kaathirundal like to caption the word of god as blessed are those that wait at god's feet devudeya padathil kaathirukkiravargal baakyavangal endra thalaippai kodukire amen when you wait at the feet of god devudeya padathil nam kaathirukkumbodhu the first part of the verse will be fulfilled and the vasanathin mudhal pagudhi nichayam neraiverum We talk about many characters in this verse. இந்த வசனத்திலே பல காரியங்களை நாம் பார்த்தோம். First character is the king. முதலாவது ஒரு கதாபாத்திரம் யார் ஒரு ராஜா. Kings he says. என்ன சொல்ல ராஜாக்கள். And the second character is queens. இரண்டாவது ராணிகள். ராணிகள். Yes, kings and queens. ராணிகள். And what they do? என்ன செய்வார்களாம்? They bow down to you. உன்னை பணிந்து கொள்வார்கள். How? எப்படி? Their face toward the earth tarayile mugam kuppara vilundu amen earth is the lord's footstool in the bhoomi kathudey paadapadi and heaven is the abode of god paralogam devan vaasam seigira idam what they do enna seivaarla what do these kings and queens they do inda raajaakkalum raanigalum enna seivaargalam you will walk and go away அவர்கள் நீங்கள் நடந்து போவீர்கள் and what they do is நீங்க போ நடக்கும்போது அவங்க என்ன பண்ணுவாங்களா you lick up the dust of your feet உன் கால்களின் தூளை நக்குவார்கள் amen hallelujah so look at the promise the lord gives every word is important ஆண்டவர் கொடுக்கிற வாக்குத்தத்தை எப்படி பாருங்க every word is important ஒவ்வொரு வார்த்தை முக்கியம் so they will lick up the feet of lick up the dust of your feet உன் கால்களின் தூளை நக்குவார்கள் there will be some dust in your feet kaalgalile thool irukum and they will lick the feet of your feet adai nakkuvargal who yaar not the servants sir velaikarargal alla not who are doing scavenging in the streets enna chinna chinna vela seiravangala alla kings and queens rajaakkal raanigal who are these kings and queens yaar indha rajaakkal raanigal rulers aalugiravargal authorities adhigarigal people of power அதிகாரம் படைத்தவர்கள் people of authority வல்ல அதிகாரம் படைத்தவர்கள் so what they will do என்ன செய்வார்களாம் when you wait at the feet of god நான் கர்த்தருடைய பாதத்தில் காத்திருக்கும்போது amen சத்தமா hallelujah so the main promise is that when you wait at the feet of god
ஆகவே மய்யமான வாக்குத்தத்தம் என்ன? நான் கர்த்தருடைய பாதத்தில் காத்திருக்கும் போது. When you wait at the feet of God. தேவனுடைய பாதத்தில் காத்திருக்கும் போது. We will go. What is waiting at the feet of God? என்ன ஆண்டவருடைய பாதத்தில் காத்திருப்பது என்றால் அர்த்தம் என்ன? Step by step, every week after week, I want to go deeper and deeper and deeper. ஒவ்வொரு வாரமும் இதை குறித்து கொஞ்சம் ஆழமாக ஆழமாக நாம் தியானிக்கத்தான் போகிறோம். What is waiting at the feet of God? கர்த்தருடைய பாதத்தில் காத்திருப்பது என்றால் என்ன அர்த்தம்? We going to wait, we going to meditate. அதை நாம் தியானிக்க போகிறோம். Waiting at the feet of God. தேவனுடைய பாதத்திலே காத்திருப்பது. The word says, for they shall not be ashamed that wait for me. எனக்கு காத்திருக்கிறவர்கள் வெட்கப்படுவது இல்லை என்று வார்த்தை சொல்கிறது. So we'll put the verse reverse. கொஞ்சம் திருப்புவோம் வார்த்தையை. If you don't wait for God, you will be ashamed. கொஞ்சம் மாத்தி சொன்னா எப்படி சொல்லலாம்? கர்த்தருக்கு காத்திருக்கவில்லை என்று சொன்னால் வெட்கப்பட்டு போவோம். If you wait at the feet of God, you shall not be ashamed. காத்திருந்தால் வெட்கப்பட மாட்டோம். If you don't wait, காத்திராவிட்டால் you will be put to shame. வெட்கப்பட்டு போவோம். Two coins. ரெண்டு நாணயத்தின் இரு பகுதி. The word has two coins. The word two sides. வார்த்தைக்கு பாருங்க இரு பக்கங்கள். One side the Lord says, ஒரு பக்கம் சொல்கிறது, if you wait, நீ காத்திரு, my people, மக்களே, if you wait, நீ காத்திருந்தால் you will not be put to shame. நீ வெட்கப்பட மாட்டாய். You will know that I am the Lord. நான் கர்த்தர் என்று அறிவாய். How you will know? எப்படி? I'll make the kings and queens to lick the feet of dust of your feet. உன் ராஜாக்களும் ராணிகளும் உன் காலின் தூளை நக்கும்படியாக செய்வேன். They'll bow down before you. உனக்கு முன்பாக பணிவார்கள். The face towards the earth. அவர்கள் பூமி தலை தரையிலே முகங்குப்புற விழுந்து உன்னை பணிவார்கள். முகங்குப்புற விழுவாங்க. எப்படி விழுவாங்க? முகங்குப்புற முகங்குப்புற விழுவாங்க. அப்ப என்ன அர்த்தம்னா, கர்த்தர் உங்களுக்குள்ளா இருக்கிறவர் பெரியவர் என்பதை நிரூபித்து காண்பிப்பார். ஹல்லேலூயா. 1 யோவான் 4:4 இந்த உலகத்துக்குரிய காரியங்கள், ராஜாக்கள் ராணிகள் எல்லாருமே கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு முன்பாக சரணாகதியாக விழுந்துதான் ஆக வேண்டும். ஆமேன். சத்தமா சத்தமா. Hallelujah. Hallelujah. God's promise will never go to waste. தேவனுடைய வாக்குத்தத்தம் வீணாகாது. The whole history of the Bible talks about the people of God who God lifted higher and higher. வேத புத்தகம் முழுவதுமாக சரித்திரத்தை எடுத்து பாருங்கள். கர்த்தர் தம்முடைய மக்களை உயர உயர உயர்த்தி கொண்டு தான் போனார். Amen. Right from the day of Moses, Hosea natkal mudal, Joshua, Joshua, Elijah, Elijah, Elisha, Elisa, the kings that ruled, and the rajakal kala, and Daniel, Daniel, oh the mighty prophets, priya tirkadarshigal, God made them as rulers, kattar avargalai aalugiravulaga maathinar, oh the kings and queens were frightened about them, avargalai kurithu rajakkalum raanigalum bayandargal. Hallelujah. The same promise the Lord gives you this day. அதே வாக்குத்தத்தத்தை கர்த்தர். They that wait for me shall never be put to shame. எனக்கு காத்திருக்கிறவர்கள் ஒருபொழுது வெட்கப்பட்டு போக மாட்டார்கள். Are you going through shame in your life? இன்னைக்கு ஒருவேளை வெட்கத்தின் வழியாய் செல்கிறோமோ? Hallelujah. Hallelujah. So I want everybody to open your eyes and listen to the word of God. I said ellara kanna nalla apdi tharandu vechi enna paathu vaarthai kelunga. This is a time of hearing the word. Vaarthai kekkukodi oru neram. Seeing and hearing. Paarungal kelungal. If you're not regain what you lost. இழந்ததை நீங்கள் திரும்ப பெறவில்லையே என்றால். If you not pulled it back to the kingdom of God. தேவனுடைய ராஜ்யத்துக்காக திரும்ப சுதந்தரிக்காவிட்டால். If you not scatter the contenders. அந்த உன்னோடு எதிர்த்து வருகிறவர்களை சிதறடிக்காவிட்டால். If you not use your power. நமக்கு கொடுக்கப்பட்ட அதிகாரத்தை பயன்படுத்தாவிட்டால். Oh, he said your irons of horns of iron. என்ன சொல்லிருக்கா? உன் கொம்புகள் இரும்பு. And the hoofs like brass. உன்னுடைய குளம்புகள் வெண்கலம். Horns to push. என்ன குத்துவதற்காக? And the hoofs to crush. என்ன குளம்புகள் மிதிக்க? Hallelujah. Amen. Attack and crush. என்ன தாக்குங்கள் மிதியுங்கள்? Hallelujah. Attack and crush. தாக்குங்கள். Attack the devil and crush him. பிசாசை தாக்குங்கள் மிதியுங்கள். Attack him. தாக்குங்கள். In the name of Jesus Christ. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில். Attack him and scatter him. அவனை தாக்கி சிதறடியுங்கள். And crush him. நசுக்குங்கள். Because you wait at the feet of God. தேவனுடைய பாதத்தில் நீங்கள் காத்திருக்கிறவர்கள். Hallelujah. சத்தமா சொல்லுங்க. Hallelujah. Hallelujah. Oh, they will lick up the dust of your feet. உன் கால்களின் தூளை தூசியை நக்குவார்கள். The Lord will prove who he is in your life. வாழ்க்கையிலே கர்த்தர் தான் யார் என்பதை நிரூபிப்பார். What is his waiting at the feet of God? அவருடைய பாதத்தில் காத்திருப்பதன் அர்த்தம் என்ன? Sitting at the feet of God. அவருடைய பாதத்தில் அமர்ந்திருப்பது. Amen. Knowing that he is God. அவரே தேவன் என்று அறிவது. Trusting who he is. அவர் யார் என்று விசுவாசிப்பது. Believing who he is. அவர் யார் என்று நம்புவது. Having confidence upon him. அவர் மீது ஒரு நம்பிக்கை. And
or believing that he can do only good for us enakku nanmai than seivar endru viswasippadu in the old testament palayar patnatkalile people waited at the feet of God for providence மக்கள் தேவனுடைய பாதத்தில் தங்கள் தேவைகள் சந்திக்கப்பட காத்துக் கொண்டிருந்தார்கள் they waited காத்திருந்தார்கள் what is waiting காத்திருத்தல் என்றால் என்ன looking unto God தேவனையே நோக்கி பார்ப்பது focusing unto God ஆண்டவர் மீது கவனம் செலுத்துவது eyes looking unto the Lord கண்கள் கர்த்தரை பார்ப்பது not deviating from the Lord கர்த்தரை விட்டு கண்களை விலக்காமல் இருப்பது oh just looking and strengthening yourself in him avarkullaga namai belapaduthuvathu having faith upon the lord devan meedhu oru nambikai or looking unto him in prayer jabathil avar nokki paarpadu meditation dhyanam hallelujah sathama solla hallelujah hallelujah waiting at the feet of god kathude paadathile kaathirpadu doing what the lord wants you to do கர்த்தர் உங்களை என்ன செய்ய சொல்கிறாரோ அதை செய்வது yes doing what the lord wants you to do கர்த்தர் உங்களை என்ன செய்ய சொல்கிறாரோ அதை செய்வது focusing only on the lord கர்த்தர் மீது மட்டும் கவனம் not distraction கவன சிதைவு இல்லை only focusing on the lord ஆண்டவர் மீது மட்டும் பார்வை waiting at the feet of god கர்த்தருடைய பாதத்தில் காத்திருத்தல் amen hallelujah hallelujah mary chose a good part மரியாள் நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள் பிரிட் லூக் சாப்டர் 10 லூக்கா 10 அதை வாசிக்கலாம் மேரி வெயிட்டட் at the feet of God மரியாள் கர்த்தருடைய பாதத்தில் காத்திருந்தாள் இந்த ஓல்ட் டெஸ்டமென்ட் பழைய ஏற்பாட்டிலே சாரா could not wait சாராள் காத்திருக்கவில்லை she could not wait காத்திருக்க முடியவில்லை she was hasty கொஞ்சம் அவசரப்பட்டா and she lost the focus அந்த கவனத்தை சிதற விட்டாள் In the Old Testament, as I said, people looked unto God, waited at God for the providences. பழையர் பாட்ட நாட்களிலே மக்கள் தேவன் நோக்கி பார்த்தார்கள் தங்கள் தேவைகள் சந்திக்கப்படுவதற்காக பார்த்தார்கள். In the New Testament, people looked to God for his coming. புதிய ஏற்பாட்டை பொறுத்தவரைக்கும் மக்கள் கர்த்தரை நோக்கி பார்க்கிறார்கள் ஏன் அவருடைய வருகை வரும் The Old Testament people waited for providence பழைய ஏற்பாட்டிலே பரிசுத்தவான்கள் கர்த்தர் தேவைகளை சந்திக்க பார்த்தார்கள் In the New Testament people waited for the coming of the Lord they want to wait for God's coming புதிய ஏற்பாட்டை பொறுத்தவரைக்கும் கர்த்தருடைய வருகைக்காக காத்து கொண்டிருக்கிறோம் In all these cases it is about waiting expectantly and with hope இரண்டு இடத்துல பார்க்கும் பொழுது ஒரு காத்திருத்தல் எதிர்பார்ப்போடு நம்பிக்கையோடு பார்த்து கொண்டே இருத்தல் ஆமென் ஆமென் வெயிட்டிங் எக்ஸ்பெக்டன்ட்லி வித் ஹோப் எதிர்பார்ப்போடு நம்பிக்கையோடு காத்திருத்தல் ஆமென் ஆமென் as the maids look at their mistress எப்படி வேலைக்காரியின் கண்கள் எஜமானின் கையை நோக்கி இருப்பதை போல yes as the maids look at their mistress வேலைக்காரியின் கை கண்கள் எஜமானின் கையை நோக்கி பார்க்கிறது we wait at the feet of God அப்படிதான் தேவனுடைய பாதத்திலே காத்திருக்கிறோம் Yes it is waiting means to trust completely upon God's promises காத்திருத்தல் என்றால் அர்த்தம் என்ன தேவனுடைய வாக்குத்தத்தங்களை முழுமையாக விசுவாசிப்பது trusting God's character and his goodness தேவனுடைய குணலட்சணம் தேவன் நல்லவர் என்று விசுவாசிப்பது waiting at the feet of God is something godly இந்த தேவனுடைய பாதத்திலே காத்திருப்பது என்பது ஒரு தெய்வீகமானது something godly not earthly இது பூமிக்குரியதல்ல அது தெய்வத் தன்மை கொண்டது it is holding on to the promise of God tightly தேவனுடைய வாக்குத்தத்தத்தை இறுக பிடிப்பது with much expectation and trust மிகுந்த எதிர்பார்ப்பு ஒரு நம்பிக்கை அதோடு waiting to see when the lord will do his favor for us தேவன் எப்பொழுது எனக்கு தயை செய்வார் என்று காத்து கொண்டிருப்பது there are sometimes when god delays சில வேளைகளிலே ஆண்டவர் தாமதிக்கும்போது we will wonder why there is a delay யோசிக்கிறோம் ஏன் இந்த தாமதம் In that period unbelief comes in our life and prevents us to wait at the feet of God. அந்த நேரத்திலே தான் அவிசுவாசம் குறுக்கிடுகிறது தேவனுக்கு காத்து இருப்பதை தடுக்கிறது. We are reluctant to accept God's time. ஆண்டவருடைய நேரம் என்பதை ஏற்றுக்கொள்ள தயக்கம் காட்டுகிறோம். Psalmist also went through this path. சங்கீதக்காரன் கூட இந்த பாதை வழியாக போனார். We read in Psalm 69 and verse 3. சங்கீதம் 69:3 லே வாசிக்கிறோம். He sang the psalmist says. சங்கீதக்காரன் சொல்கிறார் I am worn out calling for help. நான் உதவிக்காக ஏங்கி தவித்தேன் I am worn out calling for help சங்கீதம் 69:3 லே அவர் சொல்கிறார் நான் கூப்பிடுகிறதனால் இளைத்து போனேன் I am worn out calling for help நான் உதவிக்காக உம்மை கூப்பிட்டு
நான் இளைத்து போனேன். My throat is parched. என் தொண்டை வறண்டு போயிற்று. My eyes fail. என் கண்கள் பூத்தது. Looking for my God. என் தேவனுக்காக காத்திருந்தேன். David experienced the same kind of trouble which you and I undergoing. நீங்களும் நானும் கடந்து செல்கிற இதே பாதையில் தான் தாவீது ஒரு நாள் சென்றார். I am worn out, my God. ஆண்டவரே, நான் தொய்ந்து போயிட்டேன். You gave me promises. வாக்குத்தத்தை கொடுத்து. What happened to all my promises? என்ன ஆச்சு அந்த வாக்குத்தத்தை? The prophet anointed me. தீர்க்கதரிசி என்னை அபிஷேகித்தார். Samuel anointed me. சாமுவேல் என்னை அபிஷேகித்தார். I became a new anointing in my life. என் வாழ்க்கையில் புதிய அபிஷேகத்தை. You took me to the battlefield and killed Goliath. என்னை யுத்தக்களத்துக்கு அழைத்து சென்று கோலியாத்தை மேற்கொள்ள வைத்து. You told me you'll give the kingdom. ராஜ்யத்தை கொடுப்பேன். What happened? I am running helter skelter. தலைதெறிக்க ஓடிக்கொண்டிருக்கிறேன். I am worn out calling unto you, Lord. My throat is parched. Ya thondalla varndu pochi. My eyes fail looking for my God. Kannalla poothu pochi. Hallelujah. That may be your experience today. Oru velai indrikku adu nammudi anubhavamaga irukku. But what you have to do is ana naan enna seigiren? Focusing only on the Lord. Andha oru vidham mathram kandal. Wait and wait. Kaathirukiren, kaathirukiren. Knowing that the Lord will do something and is very perfect in his time. Andavar seivar தன்னுடைய நேரத்திலே துல்லியமாக செய்வார். Amen. Hallelujah. Amen. He's not a second late, not second early. என்ன ஒரு நொடி முன்னும் அல்ல, ஒரு நொடி பின்னும் அல்ல. Hallelujah. சத்தமா சொல்லுங்க. Hallelujah. There are two elements which focuses on waiting at the feet of God. தேவனை பார்த்து காத்திருக்கும் போது ரெண்டு காரியங்களை கவனிக்க வேண்டும். We have to be very careful about two elements. ரெண்டு காரியங்களை கவனிக்க வேண்டும். One is a complete dependence on God. ஒன்று முற்றிலுமாக ஆண்டவரை சார்ந்திருப்பது. Amen. Complete dependence upon God. முற்றிலும் தேவனை சார்ந்திருப்பது. Elijah completely dependent on God. எலியா முற்றிலும் தேவனை சார்ந்திருந்தார். The Lord said, "Go to river Cherith." அவர் கர்த்தர் சொன்னார், நீ கேரிபாத் ஆற்றண்டையிலே போ. You will drink the river. அந்த ஆற்றண்டையிலே போ, நீ அங்கே ஒரு நதி அருகில் உட்கார்ந்து. I will command the ravens to feed you. உன்னை போஷிக்க காகங்கள் கட்டளையிடுவேன். He just believed. அப்படியே விசுவாசித்தார். He just waited. காத்திருந்தார். He waited for the providence. அங்கே தேவன் பராமரிப்பார் என்று காத்திருந்தார். A complete dependence on God. ஆண்டவர் மீது கேரிய தாட்டண்டையிலே ஒரு பெரிய ஒரு நம்பிக்கை. Hallelujah. You depend completely on God. தேவனை முற்றிலும் நம்பியிரு. Why do you want to depend upon your own brain? ஏ மூளையை நம்பணும். Why you depend upon your own self? ஏ சுயத்தை நம்பணும். Take this brain out and put God's brain inside. என்ன என் மூளை எடுத்து அப்படி வச்சிட்டு ஆண்டவர் மூளை உள்ள வைக்க வேண்டியது. Wait at the feet of God. தேவனை பார்த்து காத்து. Look through the eyes of God. விசுவாச கண்களால பாருங்க. Focus on the Lord. ஆண்டவர் மீது கவனம். The Lord wants to shower his blessings upon you. தேவன் தம்முடைய ஆசீர்வாதத்தை நம் மீது கொட்ட வேண்டும் என்று விரும்புகிறார். You are called to dominate. ஆளும்படியாக அழைக்கப்பட்டாய். Hallelujah. Amen. Domination is a part of a Christian life. கிறிஸ்தவ வாழ்க்கை என்று சொன்னாலே ஆளுவதுதான். That's called God calls a head and not a tail. அதனால ஆண்டவர் என்னவென்று அழைக்கிறார்? தலை வால் அல்ல. Hallelujah. கிறிஸ்துவன் என்பது தலை வால் அல்ல. Hallelujah. போகட்டும், இத்தனை நாட்கள் போகட்டும், இனி அது நம்ம விட்டுவிடக்கூடாது. ஒவ்வொரு மாட்டையும் நான் சொல்வது அதுதான், போனது போகட்டும், இனி நாம் விட்டுவிடக்கூடாது. கர்த்தருடைய கரம் நம்மோடுக்குள் இருக்கணும். வாக்குத்தத்தங்களை கொடுத்திருக்கிறார். அவரை பார்த்து ஓட்டத்தை ஓடிக்கொண்டே இருங்க. சின்ன சின்ன காரியங்கள், சின்ன சின்ன டிஃபரன்சஸ் அதெல்லாம் தூக்கி எறிந்து போட்டுக்கொண்டு போயிட்டே இருங்க. அல்லேலூயா. சத்துரு கொண்டு வா, சின்ன சின்ன குழப்பங்களை கொண்டு வா, அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. தூசி அதெல்லாம் தூக்கி போட்டு உதறி போட்டு கர்த்தரை நோக்கி பார்த்து ஓட்டத்தை ஓடிக்கொண்டே இருங்க. உங்களுக்கு முன்பாக வைத்திருக்கிற ஆசீர்வாதங்கள் பல மடங்காக இருக்கிறது. ஓ, சின்ன சின்ன காரியத்தை கொண்டு வந்து சத்துரு டிஸ்ட்ராக்ட் பண்ணுவான். அது குறித்து நீ கவலைப்படாமல் இயேசுவின் மேல் சார்ந்திருந்து ஓட்டத்தை ஓடிக்கொண்டிருங்க. ஹல்லேலூயா. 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 சத்தமா சொல்லுங்க. ஹல்லேலூயா. ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் கிருபை நம்மை தாங்கி நடத்தும். பிள்ளைங்க பயப்படப்படாதீங்க. கர்த்தரை நோக்கி ஓட்டத்தை ஓடிக்கொண்டு. இரண்டாவது கட்டுவா மற்ற இரண்டாவது a willingness to allow him to decide the terms including the timing of his plan. ஆண்டவர் நிர்ணயித்தபடி எல்லாம் நடக்கட்டும் என்று விட்டு கொடுப்பது, அதிலே காலமும் அடங்கும். ஹல்லேலூயா. ஆமென். நம்பர் 1, a complete dependence on the Lord. ஒன்று, ஆண்டவர் மீது முற்றிலும் சார்ந்து, completely depending on him. முழுமையாக சார்ந்திருப்பது. For your finance, பணம், for everything, எல்லாவற்றுக்கும். That's what I do in the ministry of God. ஊழியத்தில் அப்படித்தான் செய்றேன். Yes sir, we don't receive any foreign aid. வெளிநாட்டுல நமக்கு எதுவும் வரலையே. Lots of expenses, நிறைய செலவு. But then as we wait at feet of God, தேவனுடைய பாதத்திலே காத்திருக்கும்போது, it may not be coming at the time when I am expecting. ஒருவேளை நான் எதிர்பார்க்கிற நேரத்துல அது வராம போகலாம். But it will come when God's time has come. ஆனா
தேவனுடைய நேரம் வரும்போது தடம் வந்துரும். And it is perfect. அது பரிபூரணமாக இருக்கும். The Lord, that gap is for my faith to be enhanced upon God. அந்த இடைவெளி இருக்கிறதே, அந்த இடைவெளியிலே தேவன் மீது வைத்திருக்கக்கூடிய என்னுடைய விசுவாசத்தை அதிகரித்துக் கொள்கிறேன். I look to the Lord. ஆண்டவரே பார்க்கிறேன். I had depend on God. ஆண்டவரே நம்பி இருப்பேன். I look to God. தேவனை நோக்கி பார்க்கிறேன். I depend on God. ஆண்டவரே நம்பி இருப்பேன். Not upon any human being. எந்த மனித மூளையும் அல்ல. Hallelujah. A complete dependence on the Lord. தேவன் மீது முழு சார்பு. Number 2. இரண்டாவது. A willingness to allow him to decide the terms including the time factor in his plan. எல்லாவற்றையும் அவர் திட்டம் பண்ணட்டும். அதே நேரத்தில் காலத்தையும் அவரும் திட்டம் பண்ணட்டும் என்று விட்டு விடுவேன். ஹல்லேலூயா. சத்தமா சொல்லுங்க. ஹல்லேலூயா.